Hare Krishna, Krishna Krishna, Hare Hare, Hare Rama, Hare Krishna, Rama Rama, Hare Hare Krishna, Krishna Krishna, Hare Hare, Hare Rama, Rama Rama, Hare Hare. ஹரே கிருஷ்ணா டிவோட்டீஸ். நம்ம வந்து இது பார்க்குறோம். பக்தி சதாச்சாரில் நம்ம வைஷ்ணவ டிக்கெட்ஸ் ஃபுல்லாக பார்த்துட்டோம். பகவானோட அனுகிரகத்தில் நல்லபடியாக வைஷ்ணவ டிக்கெட்ஸ் பார்த்துட்டோம். நம்மளோட ஒரு வைஷ்ணவர்களை நம்ம என்னென்னலாம் ஃபாலோ பண்ணணும், நம்ம திலக் வச்சுக்கணும், கண்டி மலை போட்டுக்கணும், அதுக்கப்புறம் திலக் மந்திரம்லாம் நல்லபடியாக சொல்லி அதை நம்ம அப்ளை பண்ணும்போது நம்மளோட சரீரமே கோயிலா நினச்சி உள்ளார பகவான் இதயத்தில், கர்ப்ப கிரகத்தில் இதயத்தில் பகவான் இருக்காங்க. அதே மாதிரி இதயம் ரொம்ப தூய்மையாக இருக்கணும். ஆத்மா நம்ம பகவானை வழிபாடு பண்ணுறோம். அந்த ஒரு உணர்வோட அழகாக நம்ம என்ன பண்ணுறோம், திலக்கெலாம் வச்சுக்கிறோம். அதுவும் அந்த 12 பிளேசஸும் ஸ்பிரிச்சுவலாக நல்லா ஆக்டிவேட் ஆகிற ஒரு பிளேசஸ்ஸு. ஸோ அந்த இடத்துலலாம் நம்ம திலக் வச்சுக்கிறோம். கோபிச்சந்தனும் ரொம்ப மகிமை வாய்ந்தது. அதே மாதிரி துளசி பீட்ஸும் ரொம்ப மகிமை வாய்ந்தது. பகவான் நாமத்தை நம்ம உச்சரித்து துளசி மாலை போட்டு கோபிச்சந்தன் அப்ளை பண்ணியிருக்கோம் அப்படின்னா யம தூதர்கள் நம்ம கிட்ட வரமாட்டாங்க. சரிங்களா? அப்படிதான் யம தர்மராஜர் இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் நம்ம ட்ரெஸ்ஸஸில் வந்து ட்ரெடிஷ்னல் வேரில் போடணும். முக்கியமாக சாரீ. அதுக்கப்புறம் அதே வந்து ஜென்ஸ் அப்படின்னா பிரபுஸில் வந்து குர்தா பைஜாமா தோத்தி அந்த மாதிரி போட்டுக்கணும் அப்படின்னு. அப்புறம் ஷிகா வச்சுக்கணும் அப்படின்றது. அதுக்கப்புறம் வந்து பிரசாதம் சேவா எப்படி பண்ணுறது, ஹானர் எப்படி பண்ணுறது, அது எப்படி ஆஃபர் பண்ணுறது, எல்லாம் நம்ம நிறைய பார்த்தோம். டெம்பிளில் என்னெல்லாம் நம்ம ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் ஃபாலோ பண்ணணும், என்னென்னலாம் வந்துட்டு நம்ம வந்துட்டு செய்யக்கூடாது. ஒரு இடத்துல நம்ம வந்துட்டு லெக்சர் கேட்குறோம் சீனியர் டிவோட்டிஸ் கிட்ட இருந்துன்னா அங்கே நம்ம எப்படிலாம் நம்ம கொஷின்ஸ் கேட்கணும், எப்படிலாம் நம்ம வந்துட்டு அங்கே இருக்கணும், இந்த மாதிரி நிறைய கெஸ்ட்டை நம்ம எப்படி ரிசீவ் பண்ணணும், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நம்ம ரொம்ப நல்லபடியாக நம்ம லேர்ன் பண்ணோம். இப்போ நம்ம ஆச்சாரியர்கள் பற்றி நம்ம தெரிஞ்சுப்போம். எதனால அப்படின்னா இவ்வளோ தூரம் நம்மளுக்கு இதெல்லாம் கொண்டு வந்து கையில் கொடுத்துருக்காங்க இல்லைங்களா? ஸோ அவங்களோட லைஃப் ஹிஸ்ட்ரியை நம்ம படிக்க படிக்க நமக்கு ஒரு புரிதல் ஏற்படும், நம்ம லைஃப்பை நம்ம எப்படி வாழணும்ன்ட்டு. ஏன்னா நம்ம பொதுவாக நம்ம மெட்டீரியல் லைஃப்பில் என்ன நினைப்போம்னா நல்ல பணம் இருக்கணும், நல்ல ஹெல்த் இருக்கணும், நல்ல ஒரு கம்ஃபர்டபுளான ஒரு லைஃப், ஃபேமிலி இருக்கணும். இதில் நல்ல இன்னும் எவ்வளவு வசதியாக இருக்க முடியுமோ அதில் எல்லாத்துலேயும் வசதி பண்ணிப்போம். அதுதான் ரொம்ப நல்ல லைஃப் ஸ்டைல் நினச்சிட்டு இருக்கிறோம். பட் என்ன இவங்க எல்லாரும் எப்படி தன்னோட வாழ்க்கையை வாழ்ந்திருக்காங்கன்னு தெரியும் போது தான் நம்ம லைஃப்பையும் நம்ம அர்த்தமுள்ள வாழ்க்கையாக வாழணும் அப்படின்ற ஒரு புரிதல் ஏற்படும். சரிங்களா? ஏன்னா எல்லா ஆச்சாரியர்களும் பொதுவாக நம்ம பார்க்குறோம் அப்படின்னா இப்போ ரூப கோஸ்வாமி, சனாதன கோஸ்வாமி, ரகுநாத தாச கோஸ்வாமி, அவங்க எல்லாரையுமே பார்ப்போம். அவங்க எல்லாருமே ஆக்சுவலாக வந்து மஞ்சரிஸ். அதாவது இப்போ பிரம்மகுடி சம்பிரதாயமே வந்து மஞ்சரிஸ் நம்ம வந்துட்டு ஃபாலோ பண்ணுறோம். ஓகேங்களா? மஞ்சரிஸ் யாருன்னு ஏற்கனவே சொல்லியிருக்கேன். ராதாராணி அம்மாவுக்கு 8 தோழிகள். அந்த 8 தோழிகளுக்கு சேவை செய்கிறவங்க மஞ்சரிஸ். சரிங்களா? ராதாராணி அம்மாவுக்கு கிருஷ்ணாவுக்கும் சேவை செய்கிறவங்க மஞ்சரிஸ்ன்னு சொல்லுவாங்க. கோலோகத்தில் நித்திய சேவை பண்ணிட்டு இருப்பாங்க பகவானுக்கும் ராதாராணி அம்மாவுக்கும். அவங்க தான் ஆச்சாரியர்களாக நமக்கு வருவாங்க. ரூப மஞ்சரின்னு இருப்பாங்க. அவங்க தான் வந்து ரூப கோஸ்வாமியா வராங்க. சரிங்களா? அதே மாதிரி ஒவ்வொரு மஞ்சரிஸும் ஆச்சாரியர்களாக வந்து நமக்கு கைடன்ஸ் கொடுப்பாங்க, பகவானை இப்படிலாம் நம்ம வழிபாடு பண்ணணும்னு. அப்போ அவங்களோட லைஃப் அவங்க எப்படிலாம் வாழ்ந்திருக்காங்கன்றதை நம்ம பார்க்கும்போது தான் நமக்கு நல்ல ஒரு புரிதல், ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு நம்பிக்கை நமக்கு ஏற்படும். அதில் நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்க போகிறது பிரபுபாதாவது. எதனாலன்னா இஷ்கானை யார் ஃபவுண்டர், இது ஆரம்பிச்சது அப்படின்னு பார்த்தோன்னா பிரபுபாதா அவங்க. ஒரு நிமிஷம். ஸோ பிரபுபாதா தான் இஷ்கானை இது ஸ்டார்ட் பண்ணாங்க இல்லைங்களா? ஸோ ஃபர்ஸ்ட் நம்ம அவங்கள பற்றி நம்ம
லேர்ன் பண்ணுவோம். ஏன்னா ஜெகத்குரு அவங்க. அவங்க அவங்களோட லைஃப்ல இவ்வளவு இஸ்கான் இப்ப கிருஷ்ணா கான்ஷியஸ்னஸ் உலகம் ஃபுல்லா இருக்குன்னா, அது ரொம்ப ஈஸியா அப்படியே கொண்டு வந்துட்டாங்களா அப்படின்னா, இல்ல. இவங்களோட லைஃப் ஹிஸ்டரி நம்ம பார்த்தோம்னா, நெறைய இடத்துல நம்மளுக்கு கண்ல தண்ணி வந்துரும். சரிங்களா? இன்னும் சொல்லப்போனா, அதுல ஒரு கஷ்டம், ஒரு துளி நமக்கு கிடைச்சாலும் விலகிடுவோம். எல்லாமே ஒரு கம்ஃபர்ட் ஜோன்ல இருந்தா, சரி ஓகே. பண்ணலாம். அப்படின்ற மாரி தான் பொதுவா நம்மளோட விருப்பம் இருக்கும். இல்லையா? எனக்கெல்லாம். ஆனா, இவங்களோட லைஃப்லாம் படிக்கும்போது தான் நெறைய சேலஞ்சஸ் வந்தாலும், கிருஷ்ணாவுக்காக அத நம்ப ஃபேஸ் பண்ணி, நம்ப எல்லாருக்கும் கொண்டு போய் சேர்க்கணும். பகவானோட பக்திய, அதாவது கிருஷ்ண பக்திய எல்லாருக்கும் கொண்டு போய் சேர்க்கணும். அப்படின்றத நம்மளுக்கு ஒரு நல்ல புரிதல் நம்மளுக்கு ஏற்படும். சரிங்களா? ஸோ, அப்ப நம்மளோட வாழ்க்கையே வந்துட்டு எவ்வளவு அர்த்தமுள்ளதா இன்னும் வாழணும் அப்படின்ற ஒரு புரிதலும் நம்மளுக்கு ஏற்படும். ஸோ, அந்த ஒரு அடிப்படையில நம்ம வந்து இப்ப பிரபுபாதாவோட லைஃப் ஹிஸ்டரி நம்ப இதுல ஒரு 2 ஆக்சுவலா அவங்களோடது வேதா பேஸ்ல பார்த்தீங்கன்னா, லீலாமிர்தம் அப்படின்னு இருக்கு. பிரபுபாதா லீலாமிர்த் அப்படின்னு. அதுல போய் பார்த்தீங்கன்னா 2 வால்யூம் புக் உங்களுக்கு இருக்கும். இந்த இதுதான். இந்த வேதா பேஸ்ல இதுல போய் பார்த்தோம் அப்படின்னா, பிரபுபாதா லீலாமிர்தம் இங்க இருக்கு பாருங்க. சரிங்களா? இதுல போயிட்டு நம்ம இப்படி கிளிக் பண்ணோம் அப்படின்னா, வால்யூம் 1, வால்யூம் 2ன்னு வரும். இத நம்ம படிச்சோம் அப்படின்னா, ஃபுல்லா பிரபுபாதாவோட லைஃப் ஹிஸ்டரி நம்ம படிச்சிடலாம். சரிங்களா? எவ்வளோ இருக்கு பாருங்க. அதாவது 36 ஃபர்ஸ்ட் வால்யூம்ல, அதுக்கப்புறம் செகண்ட் வால்யூம்ல 65. சரிங்களா? ஆனா இப்ப இது என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, நமக்கு பக்தி சதாச்சார் கிளாஸ்க்காக ஒரு சம்மரியா, சின்னதா 2 பிபிடிஸ் நம்மளுக்கு குடுத்துருக்காங்க. நம்ம இப்ப அது மட்டும் தான் நம்ம பார்க்க போறோம். ஆனா முழுசா தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா, இது வேதா பேஸ்ல போயிட்டு, பிரபுபாதா லீலாமரில போயிட்டு நம்ம படிச்சோம் அப்படின்னா, அவங்களோட வாழ்க்கை வரலாறு நம்மளுக்கு முழுமையா தெரிய வந்துரும். சரிங்களா? ஓகே. இப்ப நம்ம அவங்களோட அனுகிரகத்தோடயே, ஆசீர்வாதத்தோடயே நம்ம இன்னைக்கு கிளாஸ நம்ம ஸ்டார்ட் பண்ணுவோம். ஓகேங்களா? அதுக்கு முன்னாடி நம்ம மங்களாச்சரண் சொல்லிடலாம். யாருக்கும் மங்களாச்சரண் சொல்ல விருப்பம் இருக்கா? நீங்க 3 பேர்ல யாராவது சொல்ல விருப்பப்படுறீங்களா? இல்லையா? சரி ஓகே. நான் சொல்றேன். ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே वासुदेवाय। ॐ नमो भगवते वासुदेवाय। ॐ अज्ञानतिमिरान्धस्य ज्ञानाञ्जनशलाकया चक्षुरुन्मिलितं तस्मै श्रीगुरवे नमः। श्रीचैतन्यमनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूप गदामह्यं ददाति स्वपदान्तिकं वन्देऽहं श्रीगुरो श्रीयुतपदकमलं श्रीगुरून् वैष्णवांश्च श्रीरूपं साग्रजातं सगण रघुनाथान्वितं तं सजीवं साद्वैतं सावधूतं परिजनसहितं कृष्णचैतन्यदेवं श्रीराधाकृष्णपादान् सहन ललिता श्रीविशाखान्वितांश्च हे कृष्ण करुणा सिन्धु दीनबन्धो जगत्पते गोपेश गोपिकान्त राधाकान्त नमोऽस्तुते तप्तकाञ्चन गौराङ्गी राधे वृन्दावनेश्वरी वृषभानुसुदे देवी प्रणमामि हरिप्रिये वाञ्छाकल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभयेव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः। नमो विष्णुपादाय कृष्णप्रस्थाय भूतले श्रीमते भक्तिवेदान्त स्वामिनिति नामिने नमस्ते सरस्वती देवे गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादी पश्यत्य देशतारिणे जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्त वृंद हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे हरे ஹரே கிருஷ்ணா. ஓகே. இப்ப நம்ம பிரபாத்தோட பிரணாம் மந்திரமும் நம்ம கண்டிப்பா தெரிஞ்சுக்கணும். சரிங்களா? ஏன்னா, அ பகவான வழிபாடு பண்ற முறையே அப்படிதான். ஸ்ட்ரைட்டா நானும் கிருஷ்ணாவும் பார்த்துக்கிறோம். அப்படின்லாம் நம்ப இருக்க முடியாது. ஏன்னா கிருஷ்ணா யாருன்னு நம்மளுக்கு தெரியணும்னாலே நம்மளுக்கு யார் வேணும்? ஆச்சாரியர்கள் வேணும். இல்லைங்களா? பக்தர்கள் வேணும். அப்பதான் நம்மளுக்கு கிருஷ்ணாவே யாரு அப்படின்னு நம்மளுக்கு தெரிய வரும். சுப்ரீம் அவங்களோட குவாலிட்டீஸ், அவங்களோட பாஸ்ட் டைம்ஸ் இதெல்லாம் நம்மளுக்கு தெரியணும்னா, அதுக்கு இவங்கள தான் காரணம் இல்லையா? ஸோ அதனால எப்பயுமே நம்ம வந்து ஆச்சாரிகள் மூலியமா நம்ம பகவானை வழிபாடு பண்றது தான் சரியான முறை. ம்.
அது ஃபாலோ பண்ணாதான் அது கரெக்டான எட்டிகேட் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ஸோ அந்த வகையில் நம்ம வந்து எப்பயுமே அவங்களுக்கு நம்மளோட நமஸ்காரங்களை தெரிவிச்சுக்கணும். அதுக்காக சொல்றது அந்த பிரணாம் மந்திரம். இது நம்ம ஏற்கனவே எப்பயுமே சொல்றதுதான். நமோ விஷ்ணு பாதாய கிருஷ்ண பிரஸ்தாய பூதலே ஸ்ரீமதே பக்தி வேதாந்த சுவாமினிதி நாமினே நமஸ்தே சரஸ்வதி தேவே கௌரவாணி பிரச்சாரிணே நிர்விசேஷ சூன்யவதி பௌஷத்ய தேச தாரிணே. இது எல்லாருக்கும் தெரியும் இல்லையா? அவங்க 3 பேருக்கும். மீனாட்சி மாதாஜி, நாகஜோதி மாதாஜி, பிரபுஜி எல்லாரும் தெரியும் இருக்கீங்களா? மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஓகே, எல்லாரும் இருக்கீங்களா? இல்ல நான் மட்டும்தான் இருக்கேனா? ஹரே இருக்கேன் மாதாஜி. ஓகே, ஹரே கிருஷ்ணா. ஓகே, சோ இது வந்து நம்ம தினம் வாசிக்கணும். அதுக்கப்புறம் பஞ்சதத்துவ மந்திரம் சொன்னா அப்புறம் தான் நம்ம சாண்டிங் எப்பயுமே பண்ணணும். சரிங்களா? பிரபுபாதோட பிரணாம் மந்திரம், அதுக்கப்புறம் பஞ்சதத்துவ மந்திரம், அதுக்கப்புறம் ஹரே கிருஷ்ண மகா மந்திரம் சாண்டிங் பண்ணும்போது. ஸோ இப்போ நம்ம பிரபுபாதர் பிரணாம் மந்திரம் தான் நம்ம இப்போ பார்த்தது. அதோட அர்த்தம் என்ன அப்படின்னு பார்த்துடலாம். நம்மளோட ரெஸ்பெக்ட் ஒபிசன்ஸை, அதான் நம்மளோட நமஸ்காரங்களை பிரபுபாதாவுக்கு நம்ம சமர்ப்பிக்கிறோம். அவங்க யார் அப்படின்னா, அவங்க வந்து வெரி டியர் டு லார்ட் கிருஷ்ணா. சரிங்களா? அவங்க பகவானுக்கு அவங்க ரொம்ப பிடிச்சமானவங்க. ஏன்னா பகவத்கீதையில் பகவான் சொல்லியிருக்காங்க, பகவத்கீதை யாரெல்லாம் உலகத்துல கொண்டு போய் எல்லாருக்கும் சேர்க்குறாங்களோ அவங்கள எனக்கு ரொம்ப பிடிக்கும், அவங்கள விட பிடிச்சவங்க எனக்கு வேற யாரும் கிடையாதுன்னு. ஸோ அந்த வகையில பிரபுபாதா என்ன பண்ணியிருக்காங்க, உலகம் ஃபுல்லா கொண்டு போய் சேர்த்திருக்காங்க. நம்ம எல்லாரையும் கொண்டு வந்திருக்கிறாங்க. ஸோ பகவானுக்கு அவங்கள ரொம்ப பிடிக்கும். சரிங்களா? ஹேவிங் டேக்கன் ஷெல்டர் அட் ஹிஸ் லோட்டஸ் ஃபீட். பகவானோட பாதத்துல அவங்க அடைக்கலமானவங்க. சரிங்களா? அப்படிப்பட்ட பிரபுபாதாவுக்கு நான் என்னோட வணக்கங்களை தெரிவிச்சுக்கிறேன் அப்படின்றத பார்க்குறோம். அப்புறம் வந்துட்டு அடுத்த ஸ்லோகத்துக்கு அவர் ரெஸ்பெக்ட்ஃபுல் ஒபிசன்ஸ் அண்ட் டு யூ அப்படின்னு சொல்லி அவர் ஸ்பிரிச்சுவல் மாஸ்டர். எல்லாருக்கும் ஸ்பிரிச்சுவல் மாஸ்டர் பிரபுபாதா. அதுக்கப்புறம் குரு மகாராஜ் வருவாங்க. சரிங்களா? ஆனா இவங்க வந்து எல்லாருக்கும் என்ன சொல்றது, பிரபுபாதா அதுக்கப்புறம் குரு மகாராஜ் அந்த ஒரு நிலையில சரிங்களா வருவாங்க. சர்வன்ட் ஆஃப் சரஸ்வதி கோஸ்வாமி. அதாவது பிரபுபாதாவோட குருவோட பேர் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா ஸ்ரீல பக்தி சித்தாந்த சரஸ்வதி கோஸ்வாமி. சரிங்களா? அவங்களோட டிசைப்பிள் இவங்க. யூ ஆர் கைண்ட்லி ப்ரீச்சிங் த மெசேஜ் ஆஃப் லார்ட் சைத்தன்யா. அதாவது சைத்தன்ய மகாபிரபுவோட ப்ரீச்சிங் என்னது, நாம சங்கீர்த்தனம், கிருஷ்ண பக்தி. அதை வந்து என்ன பண்றாங்க, எல்லாருக்கும் கொண்டு போய் சேர்க்குறாங்க. அதுவும் யாருக்கெல்லாம், வெஸ்டர்ன் கண்ட்ரீஸ்க்கும் போறாங்க. வெறும் இந்தியாவில் மட்டும் இல்லை, வெஸ்டர்ன் கண்ட்ரீஸ்க்கும் போறாங்க. அவங்களும் எப்படி இருக்கிறாங்க வெஸ்டர்ன் கண்ட்ரீஸ்ல அப்படின்னா, ரொம்ப அந்த இம்பர்சனலிசமும் வாய்டசமும் நிறைஞ்ச இடம். சரிங்களா? இம்பர்சனலிசம் அப்படின்னா உருவம் இல்லாமல் வழிபாடு பண்ற முறை. சரிங்களா? வாய்டசம்னா சூன்யம். அதான் இங்க பார்க்கணும் இல்லையா, சூன்யவாதி அப்படின்னு படிக்கிறோம் இல்லையா, அதுதான் அதை ரெப்ரசன்ட் பண்ணுது. ஸோ அதில் அந்த கொள்கைகள்ல நம்பிக்கையோட உள்ளவங்க அவங்க கிட்ட எல்லாம் கூட என்ன பண்ணியிருக்காங்க, கிருஷ்ண பக்தியும் நாம சங்கீர்த்தனத்தையும் கொண்டு போய் சேர்த்திருக்காங்க. அப்படிப்பட்ட பிரபுபாதாவுக்கு நம்மளோட நமஸ்காரங்களை நம்ம தெரிவிச்சுக்கிறோம் அப்படின்றத சொல்றோம். ஓகேங்களா? இது வந்து சைத்தன்ய மங்களா, அதாவது லோச்சனதாஸ் டாக்கூரா அவங்க வந்து அவங்களோட புக்ல வந்து இந்த ஸ்லோகத்தை அவங்க சொல்லியிருக்காங்க. டேக்கிங் த ஷார்ப் ஸ்வாட் ஆஃப் கான்கிரிகேஷன் சாண்டிங் ஆஃப் ஹரே கிருஷ்ணா மகாமந்த்ரா. அதாவது இப்ப வந்து போருக்கு போறாங்க அப்படின்னா ஒரு கத்தி, துப்பாக்கி அதெல்லாம் எடுத்துட்டு போவாங்க இல்லையா, அந்த மாதிரி பிரபுபாதா வந்து என்ன எடுத்துட்டு போறாங்க, கான்கிரிகேஷன் சாண்டிங் ஆஃப் ஹரே கிருஷ்ண மகாமந்திரம், ஹரிநாமத்தை மகாமந்திரத்தை எடுத்துக்கிட்டாங்க கையில. சரிங்களா? அதுவும் எப்படி ஷார்ப் ஸ்வாட் அது. I will uproot, I will root out and destroy the demonic mentality in the hearts of all the conditioned soul. நம்ம கண்டிஷன் சோல்ஸ்லயே நம்ம எல்லாரும் இன்னும் நம்ம யாரும் வந்துட்டு முக்கியமான டிவோட்டிஸ் ஆகலை, பக்தியில் இன்னும் முழுமையாக ஈடுபடல இல்லைங்களா? எதனால? டிமானிக் மென்டாலிட்டி நம்ம கிட்ட இருக்கிற அசுர குணத்தினால நம்ம என்ன பண்றது இல்ல, நம்ம வந்து இன்னும் பக்தியில வரல. அப்ப அந்த டிமானிக் மென்டாலிட்டியை அழிக்கணும் அப்படின்னா என்ன வேணும், அதுக்கு நம்மளுக்கு ஒரு ஆயுதம் வேணும் இல்லையா?
எனிமி அழிக்கணும் அப்படின்னா போர் பண்ணணும்னு போறாங்கன்னா ஆயுதம் வேணும். ஸோ பிரபுபாத் என்ன பண்றாங்க, சாண்டிங் ஹரிநாமம் அதை கையில எடுத்துட்டு அதை வச்சு அதை என்ன பண்றாங்க, கண்டிஷன் சோல் கிட்ட இருக்கிற அந்த டெமானிக் மென்டாலிட்டியை அழிக்கிறாங்க. சரிங்களா? இஃப் some sinful people escape and gives up religious principles, go to far off countries, then my Senapati Bhakta will come at that time to give them Krishna consciousness. இந்த சேனாபதி பக்தான்றாங்க இல்லைங்களா, இததான் வந்து பிரபுபாத்தாவை குறிக்கிறது. முன்னாடி இதை வந்து ப்ரிடிக்ட் பண்றாங்க. அதாவது பிரபுபாத்தா பிறக்கிறதுக்கு முன்னாடியே இந்த பரம்பரையில ஒரு மிக சிறந்த ஒரு சேனாதிபதி பக்தர் வருவாங்க. சரிங்களா? அதாவது ஆர்மியை லீட் பண்ற ஒரு பக்தர் வருவாங்க. என்ன ஆர்மி? சங்கீர்த்தன மொமெண்ட. அவங்க வந்து என்ன பண்ணுவாங்களாம், எல்லா இடத்துலயும் கொண்டு போய் கிருஷ்ணா கான்சியஸ்னஸ் சேர்ப்பாங்க அப்படின்றத முன்னையே ப்ரிடிக்ட் பண்ணிருக்காங்க. எப்போ 5-6 சாரி அந்த இயர் இதுல போடல. ஆனா இது வந்து முன்னாடியே ப்ரிடிக்ட் பண்ணிருக்காங்க. சரிங்களா? பிரபுபாத்தா பிறக்கிறதுக்கு முன்னாடியே இதை வந்து ப்ரிடிக்ட் பண்ணிருக்காங்கன்றதை நம்ம பாக்குறோம். இப்ப நம்ம வந்து பிரபுபாத்தாவோட லைஃப் அது கொஞ்ச நேரம் நம்ம பார்த்துடலாம். சரிங்களா? அவங்க வந்து எப்ப பிறந்திருக்காங்க அப்படின்னு பார்த்தோம்னா 1896ல செப்டம்பர் 1 1896 செப்டம்பர் 1ல கல்கட்டாவில் அவங்க பிறக்கிறாங்க. இங்கதான் நான் இப்ப போயிட்டு வந்தேன், மாயாப்பூர் போயிட்டு வந்தேன்னு சொன்னேன் இல்லையா, பிரபுபாத்தோட பர்த் பிளேஸ் இங்கெல்லாம் தான் போயிட்டு வந்தோம். ஸோ இந்த இடத்துல தான் இந்த ஜாக் ஃப்ரூட் ட்ரீ இருக்கும். அங்கதான் வந்து பிரபுபாத்தா பர்த் அப்பியரன்ஸ் ஆனாங்க. சரிங்களா? சின்ஸ் ஹி வாஸ் பார்ன் ஆன் நந்தோத்சவ், என்னைக்கு அவங்க பிறந்தாங்கன்னா கரெக்டா ஜென்மாஷ்டமிக்கு அடுத்த நாள். சரிங்களா? அதாவது கிருஷ்ண ஜெயந்திக்கு அடுத்த நாள் அவங்க பிறக்கிறாங்க. அன்னைக்கு நாளை வந்துட்டு நந்தோத்சவம் கொண்டாடுவாங்க எல்லாரும். ஜென்மாஷ்டமின்றது கிருஷ்ணர் அவதாரம் பண்றனால அதுக்கு அடுத்த நாள் வந்து நந்தோத்சவ் சொல்லுவாங்க. அதாவது நந்த மகாராஜர் வந்து நிறைய ஆஃபரிங்ஸ் கொடுப்பாங்க. ஏன்னா குழந்தைங்களாம் பிறந்தாங்க அப்படின்னா அந்த காலத்துல வந்துட்டு தானம் தர்மம் எல்லாம் பண்ணுவாங்க. பசுமாடு தானம் பண்றது, அந்த மாதிரி ஒரு செலிப்ரேஷன், எல்லாரையும் கூப்பிட்டு செலிப்ரேட் பண்றது, இந்த விஷயம் எல்லாம் நடக்கும். சோ அதாவது அது யாரு அப்பியரன்ஸ் ஆயிருக்காங்க, பகவான் இல்லைங்களா? அதனால நந்த மகாராஜர் என்ன பண்ணாங்க, நிறைய பிராமணர்களுக்கு பசுக்கள், அப்புறம் வந்துட்டு நிறைய பேருக்கு வந்துட்டு கிஃப்ட், அப்புறம் எல்லாரும் விரஜவாசிகள் எல்லாரும் சேர்ந்து சந்தோஷமா கொண்டாடுற நாள்ல என்ன பண்ணிருக்காங்க, பிரபுபாத்தா அவதாரம் பண்ணிருக்காங்க. அதனால வந்துட்டு அவங்களுக்கு என்ன பேர் வச்சிருக்காங்கன்னா நந்துலால் அப்படின்னு வந்து பேர் வச்சிருக்கிறாங்க. சரிங்களா? ஆனா வந்துட்டு பிரபுபாத்தாவோட அப்பா கௌரமோகன் டே, அப்புறம் அவங்களோட அம்மா பேர் வந்து ரஞ்சனி, அவங்க வந்துட்டு என்ன பேர் வச்சாங்கன்னா அபயச்சரன் அப்படின்னு பேர் வச்சாங்க. ஸோ பிரபுபாத்தா பிறந்தது நந்தோத்சவ் அன்னைக்கு, அதாவது ஜென்மாஷ்டமிக்கு அடுத்த நாள். அன்னைக்கு நந்தோத்சவ் பிறந்ததுனால அவங்களோட அங்கிள் அவங்களுக்கு வந்து நந்துலால் அப்படின்னு பேர் வைக்கிறாங்க. ஆனா பிரபுபாத்தோட அப்பா அம்மா அவங்களுக்கு வச்ச பேர் வந்து அபயச்சரண். நம்ம படிப்போம் சரணாரவிந்தன் அப்படின்னு நம்ம படிப்போம். ஓகேங்களா? அப்படின்னா என்ன ஆகுதுன்னா, ஒன் ஹூ இஸ் ஃபியர்லெஸ், பயம் இல்லாம இருக்கிறவங்க. அதுக்கப்புறம் ஹூ டேக்கன் ஷெல்டர் அட் லோட்டஸ் ஃபீட் ஆஃப் கிருஷ்ணா, பகவான பாதத்துல சரணாகதி அடைஞ்சவங்க அப்படின்னு அந்த பேருக்கு மீனிங். ஓகேங்களா? ஆன் த பேங்க் ஆஃப் ஆதி கங்கா, a few miles from his father's home, a small 2-room mud-walled house with a tiled roof underneath a jackfruit tree, அபயச்சரண் was born. அதான் அவங்க அப்பா வீட்டிலேருந்து கொஞ்சம் தூரம் தள்ளி, சரிங்களா, கங்கை ஆற்றங்கரையில பிரபுபாத்தா என்ன பண்ணிருக்காங்க, ஜாக்ஃப்ரூட் ட்ரீல ஒரு சின்ன ஒரு வீட்டுல அவங்க பிறக்குறாங்க அப்படின்றத பாக்குறோம். ஆஸ்ட்ராலஜர் வந்து உடனே எப்பயுமே குழந்தை பிறந்தவொடனே என்ன பண்ணுவாங்க, ஜாதகம் பார்ப்பாங்க இல்லைங்களா? அந்த மாதிரி ஜாதகம் பார்க்குறாங்க. பார்க்கும்போது 70 இயர்ஸ் ஆகும்போது இந்த குழந்தை வந்து கடல் கடந்து போய் நிறைய கோயில்களை கட்டும், 108 கோயில்கள் அப்படின்றத ஆஸ்ட்ராலஜர் வந்து ப்ரெடிக்ட் பண்றாங்க. ஓகேங்களா? அதுதான் நடந்தது.
70 வயசு வரைக்கும் அவங்க வந்து இந்தியாவில இருந்து கிருஷ்ண பக்தியை கொண்டு வர்றதுக்கு முயற்சி பண்ணாங்க. 70 வயசு ஆகும்போது அவங்க கார்கோ ஷிப்ல போனாங்க. அமெரிக்காவில் போய் அங்கதான் இஷ்கானை ஸ்டார்ட் பண்ணாங்க. அதுக்கப்புறம் நிறைய இடத்துல இஷ்கானை அறிமுகம் பண்ணி கிருஷ்ண பக்தியை 108 டெம்பிளையும் அவங்க கன்ஸ்ட்ரக்ட் பண்ணாங்கன்றத பாக்குறோம். அவங்க வந்து ஒரு இப்ப வந்து அவங்க ஆஸ்ட்ராலஜர் ப்ரிடிக்ட் பண்ணிட்டாங்க, அது நடந்துருச்சு. ஓகேங்களா? ஆனா இப்ப இன்னும் அவங்க வந்து குழந்தையா இருக்கும்போது என்னெல்லாம் நடந்ததுன்றத கொஞ்சம் கொஞ்சமா பார்ப்போம். எதுக்காக அப்படின்னா நம்ம தோணும், எதுக்கு நம்ம படிக்கணும் அப்படின்னு. ஆனா இதை படிக்கும்போது தான் ஒரு ரியலைசேஷன் கிடைக்கும். ஒரு சின்ன எனக்கு மனசுல ரொம்ப பாதிச்ச ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, அவங்க அப்பா அம்மா அவங்கள அவ்வளோ ஆசையா செல்லமா பார்த்துப்பாங்க, பிரபுபாதாவை. சரிங்களா? அவங்க அம்மா வந்து அவங்களுக்கு சின்னதா ஒரு காயம் ஏதாவது பட்டா கூட உடனே அவங்கள வந்துட்டு அவ்வளவு தூரம் அவங்களுக்கு சுத்தி போடுறது, அவங்கள வந்துட்டு அவ்வளவு பத்திரமா பாத்துக்கிறது. அதே மாதிரி அவங்க அப்பா வந்து தினம் நைட்டு அவங்க பிசினஸ் முடிச்சிட்டு, ஐ திங்க் டெக்ஸ்டைல் பிசினஸ் நினைக்கிறேன், அது முடிச்சிட்டு தினம் வந்ததுக்கு அப்புறம் பிரபுபாதா கூட கொஞ்ச நேரம் உட்கார்ந்து அவங்க பேசுவாங்களாம். கையில கொஞ்சம் இந்த அவல் பொரி இதெல்லாம் இருக்கும் இல்லையா, அது வச்சுட்டு அவங்களுக்கும் சாப்பிட கொடுத்துட்டு கொஞ்ச நேரம் பேசுவாங்களாம். அதாவது கடையை மூடிட்டு வந்து தூங்குறதுக்கு முன்னாடி அந்த அளவுக்கு அந்த பாண்டிங் இருந்தது. அதே மாதிரி அவங்க அப்பா வந்து இப்ப நான் அதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் நம்ம இதுல பார்ப்போம், பட் ஸ்டில் சொல்றேன். அதே மாதிரி அவங்க நிறைய சன்னியாசிகளுக்கு வந்துட்டு சாப்பாடெல்லாம் கொடுத்து அதாவது பிரசாதம் விநியோகம் பண்ணி என்னோட பிள்ளைய வாழ்த்துங்க, கிருஷ்ண பக்தியில நல்லா இருக்கணும்னு வாழ்த்துங்க அப்படின்னு சொல்லி தினம் குறைஞ்சது ஒரு 5 சன்னியாசிக்கு அவங்க வந்து உணவு வந்து இது பண்ணுவாங்க. சரிங்களா? ஆஃபர் பண்ணுவாங்க. அப்ப எவ்வளவு கேரிங்கா பாத்துக்கிறாங்கன்னு பாத்துக்கோங்க. ஒரு நாள் நைட்டு வந்துட்டு அவங்க அப்பா வீட்டுக்கு வரும்போது கௌரமோகன் டே ரஞ்சனி அவங்க அம்மா கிட்ட கேக்குறாங்க, குழந்தை சாப்பிட்டுச்சா தூங்குச்சா அப்படின்னு. எனக்கு ஒரே அடம், வந்து கச்சோரி வேணும்னு, நான் வந்து நைட் டைம்ல எல்லாம் வேண்டாம், காலையில செஞ்சு தரேன் அப்படின்னு சொல்லிட்டேன் அப்படின்னாங்க. அது குழந்தை கேட்டா உடனே செஞ்சு கொடுக்கணும், அது என்ன நாளைக்கு அது செஞ்சு தரேன்னு எழுப்பி விட்டு அந்நேரத்துல இவங்க அப்பா வந்து கச்சோரி, அதாவது கடையெல்லாம் மூடிட்டு வந்ததுக்கு அப்புறம் இவங்க கச்சோரி செஞ்சு அதை வந்து பிரபுபாதாவுக்கு கொடுத்துட்டு அவங்கள சாப்பிட வச்சுட்டு அதுக்கப்புறம் தூங்கிருக்காங்க. சரிங்களா? சோ இப்படி வளர்ந்தவங்க தான் பிரபுபாதா குழந்தையில. ஆனா வந்துட்டு அவங்க வந்து அதுக்கப்புறம் அவங்க லைஃப்ல அட் ஏஜ் ஆஃப் 50 கிட்ட எல்லாம் வரும்போது டெல்லியில அவங்க வந்து சர்வை பண்ணிட்டு இருக்கிறப்ப அடுத்த வேலைக்கு துணி கிடையாது, அடுத்த வேலைக்கு சாப்பாடு இருக்கிற இடம் கிடையாது. சரிங்களா? போட்டிருக்கிற ட்ரெஸ் மட்டும்தான். கொஞ்சம் மேகசின்ஸ் பிரிண்ட் பண்ணுவாங்க, அதுவும் பிரிண்ட் பண்றதுக்கு காசு இல்லாம அவங்களே பிரிண்ட் பண்ணி அதை சேல்ஸ் பண்ணி வர காசுல பேப்பரை வாங்கி மறுபடியும் அவங்களே பிரிண்ட் பண்ணி சேல்ஸ் பண்ணி அதையும் சேல்ஸ் பண்ணும்போது அவங்கள டிஸ்ரெஸ்பெக்ட் பண்ணி அவங்கள அதாவது நம்ம கூட யாராவது இப்ப டோர் சேல்ஸ்க்குலாம் வந்தாங்கன்னா வெளில போங்க, உங்களாம் வேற வேலை இல்லையா அப்படிலாம் சொல்லுவோம் இல்லையா? சோ அந்த மாதிரி அவங்கள ரொம்ப டிஸ்ரெஸ்பெக்ட் பண்ணி அதுக்கப்புறம் அதுல அவங்க கலைச்சி நடந்து போகும்போது மாடு முட்டி நடு ரோட்ல கான்சியஸ்னஸ் இல்லாம கீழே விழுந்து யாரும் தூக்கி விடுறதுக்கு ஆள் இல்லாம அவ்வளோ சிரமப்பட்டு அதுக்கப்புறமும் விட்டு கொடுக்காம கார்கோ ஷிப்ல ஏறி பாகவதம் பகவத்கீதை புக் எடுத்துக்கிட்டு மந்திரத்தை எடுத்துக்கிட்டு அந்த கார்கோ ஷிப்லயும் 2 தடவை ஹார்ட் அட்டாக் வந்து அந்த ஹார்ட் அட்டாக் கார்கோ ஷிப்னா யாரும் டாக்டர்ஸ் எல்லாம் இருக்க மாட்டாங்கல்ல, அது இந்த இது குட்ஸ் ஏத்துட்டு போற ஷிப்ஸ் தானே. அதுலயும் வந்துட்டு கிருஷ்ணா நான் என்னை காப்பாத்தணும்னு உனக்கு விருப்பம் தான் காப்பாத்து அப்படின்னு ஒரு போயம் இருக்கும். சரிங்களா? போயட்ரி சாங் இருக்கும். அந்த பாட்டை அவங்க எழுதி அதுக்கப்புறம் அமெரிக்கால போய் 1 வருஷம் மறுபடியும் கஷ்டப்பட்டு அதுக்கப்புறம் இஷ்கான் அவங்க நிறுவனம் பண்ணாங்க. சரிங்களா? அப்போ அந்த வளர்ந்த விதம் எப்படி குழந்தையா இருக்கும்போது அப்பா அம்மா அவ்வளவு செல்லமா ஆசையா பாத்துக்கிட்டது, அதுக்கப்புறம் கிருஷ்ணா கான்சியஸ்னஸ் உலகம் ஃபுல்லா கொண்டு போய் சேர்க்கறதுல இது நான் சொன்னதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் தான். சரிங்களா? இதுல அந்த சேலஞ்சஸ், அடுத்த வேலை துணிக்கு இல்லாம சாப்பாட்டுக்கு இல்லாம தங்கறதுக்கு இடம் இல்லாம நடு ரோட்ல அன்கான்சியஸ்னஸா ஒரு மாடு முட்டி கீழே விழுந்து கார்கோ ஷிப்ல இது ஹார்ட் அட்டாக் வந்து
பக்கத்துல இருந்து வலிக்குதா, பரவாயில்ல, அது பாத்துக்கலாம் அப்படின்றது கூட இது இல்லாம, ஆறுதலா வார்த்தை இல்லாம, இவ்வளோ சிரமத்தையும் தாங்கி அதுக்கப்புறமா கிருஷ்ணா கான்சியஸ்னஸ் உலகம் ஃபுல்லா கொண்டு போய் சேர்த்திருக்காங்க. இப்ப அதனாலதான் நம்மலாம் வந்து பகவத்கீதை படிக்கிறோம். அண்டர்ஸ்டாண்ட் பண்ண முடியுது இல்லைங்களா? இல்லைன்னா நம்மளால இன்னைக்கு பகவத்கீதை எல்லாம் இவ்வளவு ஈஸியா அப்படியே வீட்ல இருந்தபடி படிக்க முடியுமா? அப்படின்னா முடியாது இல்லையா? தேடி போகணும். இப்ப கையில வந்து கிடைக்கும் போதே நம்ம டைம் இல்ல, அதனால இப்ப விருப்பம் இல்ல அப்படிலாம் சொல்றோம். தேடி எல்லாம் போய் படிக்க முடியாது இல்லைங்களா? இவ்வளவு ஈஸியா எல்லாருக்கும் கொண்டு வந்து நம்மளுக்கு கையில கிடைக்குது அப்படின்னா, பிரபுபாதாவோட அவங்களோட லைஃபே வந்து பகவானுக்காக அர்ப்பணிச்சதுதான் காரணம். சரிங்களா? ஸோ அதனால தான் எப்பயுமே டிவோட்டிஸ் வந்து கிருஷ்ணாவை வந்துட்டு பக்தி பண்றதை விட பிரபுபாதாவை ரொம்ப பிரைஸ் பண்ணுவாங்க. ஏன்னா அவங்களோட ஒவ்வொரு பிரயத்தனத்தினால்தான் நம்மளால இன்னைக்கு கிருஷ்ணா கான்சியஸ்னஸ்ல இருக்க முடியுது அப்படின்றத வேல்யூ பண்ணுவாங்க டிவோட்டிஸ் எப்பயுமே. ஆஹ் இன்னொரு விஷயம், இதுல அவங்க சிரமப்பட்டதுல ஏதாவது ஒரு இடத்துல 1% சின்ன துளி கஷ்டம் வந்திருந்தா கூட விலகி ஓடி இருப்பேன் நான்லாம். ஐயோ என்னால முடியாதுப்பா அப்படின்னு. ஆனா அவங்க எவ்வளவு டிட்டர்மினண்டா எல்லாருக்கும் நல்லது நடக்கணும், எல்லாரும் கிருஷ்ண பக்தியில வரணும். ஏன்னா அவங்க குருமாரை சொல்லியிருக்காங்க அவங்களுக்கு, கிருஷ்ண பக்தி உலகம் ஃபுல்லா கொண்டு போய் நீ சேர்க்கணும், நிறைய புக்ஸ் அந்த மேகசின்ஸ் வந்து எழுதணும் அப்படின்னு. அது அப்படியே கையில எடுத்து அதை செய்யணும், குரு சொன்னதை நம்ம செய்யணும், அந்த ஒரு நிலை. அதனால அவ்வளோ சேலஞ்சஸையும் அவங்க வந்து பார்த்து இன்னைக்கு எல்லாருக்கும் கொண்டு வந்து கிருஷ்ண பக்திய ரொம்ப அழகா கொடுத்துருக்காங்க. உள்ளங்கையில நெல்லிக்கனி மாதிரி. நம்ம என்ன பண்ணணும், அதை நல்லபடியா நம்ம கையில எடுத்துக்கணும். சரிங்களா? அதுதான். சோ இதுதான் வந்து பிரபுபாதாவோட ஒரு ஷார்ட்டான ஒரு பிரீஃப் நான் கொடுத்துருக்கிறது. இதுக்கு மேல ஸ்லைட்ஸ்ல உள்ளதை அப்படியே நம்ம கொஞ்சம் கொஞ்சமா நம்ம பார்த்துருவோம். சரிங்களா? அப்போ 1.5 இயர்ஸ் அவங்களுக்கு ஆகும்போது குழந்தையா இப்பதான் பிறந்திருக்கிறாங்க. சரிங்களா? நம்ம பார்த்த வரைக்கும் ஸ்லைட்ஸ்ல ஆஸ்ட்ராலஜர் ப்ரிடிக்ட் பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் அவங்களுக்கு இப்போ 1.5 வயசு ஆகுது. அப்ப என்ன ஆகுது அப்படின்னா டைஃபாய்டு வந்துடுது அவங்களுக்கு. அப்ப வந்து சரி பண்ணி பார்க்கறாங்க, சரி பண்ண முடியல. அப்ப வந்து அவங்களோட ஃபேமிலி டாக்டர் வந்து டாக்டர் போஸ்ன்றவங்க சிக்கன் கொடுத்தா, அந்த சிக்கன் சூப் கொடுத்தா சரியாயிடும் அப்படின்னு வந்து சொல்றாங்க. சரி பிள்ளைய தானே பாதுகாக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் ட்ரை பண்ணி பார்த்தாங்க, முடியல. அப்புறம் சரி குழந்தை உயிர் முக்கியமாச்சு அப்படின்ட்டு சிக்கன் சூப் வந்து கொஞ்சம் வாயில வச்சாங்களாம், உயிர் பிழைக்கணுமேன்றதுக்காக. அப்படியே அதை வாமிட் பண்ணிட்டாங்களாம். அதுக்கப்புறத்துல இருந்து அவங்க அப்பா அம்மா அதை கம்பல் பண்ணல. அது எப்போ 1.5 வயசுல. சரிங்களா? அதுக்கப்புறம் நார்மலா அவங்க அப்படியே சரியாயிட்டாங்க மருந்துலயே. சரிங்களா? அதுக்கப்புறம் 3 இயர்ஸ் ஆகும்போது அவங்களோட நெருப்பு பட்டுருச்சு அவங்களோட துணியில. அப்ப சடனா ஒரு ஒரு மனிதன் அப்பியர் ஆகி அந்த ஃபயரை வந்து அவங்க வந்து அணைச்சு விட்டுட்டு போயிட்டாங்களாம். சரிங்களா? ஆனா இன்னமும் அவங்களுக்கு அந்த நெருப்போட அந்த தழும்பு வந்து அவங்களோட கால்ல இருக்கும் அப்படின்னு வந்து சொல்றாங்க. அப்புறம் 4 இயர்ஸ் ஆகும்போது மறுபடியும் பிளேக் வந்துச்சு கல்கட்டாவுல. சரிங்களா? அதனால எல்லாரும் வந்துட்டு அஃபெக்ட் ஆகி டை ஆயிட்டு இருந்தாங்க. அஹ் நிறைய பேர் அந்த இது சிட்டியை விட்டும் மூவ் ஆயிட்டு இருந்தாங்க. அப்போ ஒரு பாபாஜி வந்து என்ன பண்ணாங்களாம், ஹரே கிருஷ்ண சங்கீர்த்தனத்தை எல்லா இடத்துலயும் அவங்க ரிசைட் பண்ணிட்டு இருந்தாங்க. அப்ப எல்லாருமே அதுல ஜாயின் பண்ணாங்க. மந்திரத்தை சொல்ல சொல்ல அந்த நோயோட வீரியம் வந்து குறைய ஆரம்பிச்சிச்சு அப்படின்றத பாக்குறாங்க. இன்னொரு இடத்துலயும் இது மாதிரி நடந்தது. பிரபுபாதா இருக்கும்போது ஒரு இடத்துல மழையே இல்லையா ரொம்ப நாளமா, ரொம்ப காலமா. அப்ப வந்து நீங்க வந்து உங்களோட மந்திரத்தை உச்சாரணம் பண்ணி மழை பெய்ய வைக்க முடியுமா அப்படின்னு வந்து கேட்டாங்களாம். அப்ப அதே மாதிரி எல்லாரும் சேர்ந்து ஹரே கிருஷ்ண மகா மந்திரத்தை ரிசைட் பண்ணாங்களாம். ரொம்ப காலம் மழை இல்லாதது அங்க வந்து மழை பெஞ்சது அப்படின்னும் சொல்லுவாங்க. சரிங்களா? இதுவும் நிஜமால் நடந்ததுதான். அதே மாதிரி கௌரமோகன் டே அவங்க வந்து பிரபாதர் அப்பா வந்து நிறைய சாது வந்து தன்னோட வீட்டுக்கு கூட்டிட்டே இருப்பாங்க. நம்ம குழந்தைங்களுக்கு நிறைய சொத்து சேர்த்து வைக்கணும்னு நினைப்போம் இல்லைங்களா? அவங்க ஹெல்த்தியா இருக்கணும், நல்ல ரிச்சா இருக்கணும், நல்லா படிச்சிருக்கணும், எல்லாம் நல்லா இருக்கணும்னு நினைப்போம். ஆனா இவங்க அப்பா எப்படி அவங்கள வளர்த்திருக்காங்கன்றத பார்த்தோன்னா நமக்கு தெரிஞ்சிடும் நம்ம குழந்தைங்களுக்கு நம்ம என்னென்னலாம் பண்ணணும் அப்படின்ட்டு. இங்க பாத்தீங்கன்னா கௌரமோகன் என்ன பண்ணிருக்காங்கன்னா, தினம் சாதுஸ வீட்டுக்கு வர வைப்பாங்களாம். வீட்டுக்கு வர வச்சு அவங்க நல்ல உணவு பரிமாறி அதுக்கப்புறம் அவங்க கிட்ட கேட்பாங்களாம், ப்ளீஸ் பிளஸ் மை சன்.
so that Srimati Radharani may be pleased with him and grant him her blessings. அப்ப இதுதான் இருக்கறதுலே முக்கியமான விஷயம் போல இருக்கு நம்ம குழந்தைங்களுக்கு செய்ய வேண்டியது. இதெல்லாம் படிக்கும்போது தான் எனக்கே தெரியுது. சரிங்களா? ஏன்னா நம்ம நெறைய என்னன்னா, நல்ல பிள்ளைங்களுக்கு நல்ல வீடு வாங்கி வைக்கணும், நிலம் வாங்கி வைக்கணும், படிக்க வைக்கணும், அவங்க நல்லா ஹெல்தியா இருக்கணும். இதெல்லாம் தான் ஃபோக்கஸ்டா இருந்தது. ஆனா கௌரமோகன் டே என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, சாதுக்கள நெறைய பேர கூப்ட்டு, அவங்களுக்கு நல்ல சாப்பாடெல்லாம் பரிமாறி, அதுக்கப்புறம் அவங்கள வந்து பிளெஸ் பண்ண சொல்லியிருக்காங்க தன்னோட குழந்தைய. அதுதான். இந்த காலத்துல நம்ம குழந்தைங்களும் யார்ட்டயும் பிளெஸிங்ஸ் வாங்கிக்க மாட்டேன்றாங்க. நம்மளும் குடுக்கறதில்ல. ஸோ, அதனால இதெல்லாம் இதுதான் முக்கியமா நம்ம குழந்தைங்களுக்கு பண்ண வேண்டிய ஒரு விஷயம். பெரியவங்களோட அனுகிரகம், ஆசீர்வாதம் என்னைக்கும் அழியாதது. ம். என்னைக்கும் பாதுகாக்கும் ஆபத்துல அவங்கள. அதனால இது அவசியம் நம்மளும் பண்ணணும். இன் அடிஷன் டு ஹிஸ் சைல்ட்ஹுட் நேம்ஸ், ஆ இது இல்லாம வேற என்னென்னலாம் பேர் அப்டின்னா, மோட்டி, அதாவது முத்துன்னு சொல்லுவாங்க இல்லையா? அது. அவன் நந்துலால், நந்து, கோச்சா அப்படின்றதெல்லாம். ஹிஸ் கிராண்ட்மதர் கால் ஹிம் கச்சோரி முக்கி. அவங்க கிராண்ட் மதர் வந்து அவங்கள வந்து கச்சோரி முக்கின்னு வந்துட்டு கூப்பிடுவாங்களாம். எதனால அப்படின்னா, பிரபுபாதாவுக்கு கச்சோரி ரொம்ப பிடிக்குமாம். எப்ப பார்த்தாலும் அந்த ரோட் சைடுல கச்சோரி குக் பண்ணு நம்ம பார்ப்போம் இல்லையா? ரோட் சைட் கடையெல்லாம் இருக்கும் இல்லையா? அங்கெல்லாம் வந்துட்டு நெறைய ஸ்நாக்ஸ்லாம் செய்வாங்கல்ல. அது மாரி பெங்கால்ல வந்து இந்த கச்சோரிலாம் செஞ்சுட்டு இருப்பாங்க. அதெல்லாம் பார்த்துட்டு, அங்க இங்கேருந்து கச்சோரி எல்லாம் நெய்பர்ஸ் வீட்ல, அங்க இங்கலாம் போனாங்கன்னா, அங்கலாம் கச்சோரிலாம் குடுத்தாங்கன்னா சாப்பிடுறதுக்கு, அதெல்லாம் வாங்கி இன்சைட், அவுட் சைட் பாக்கெட்ஸ்லலாம் நெறைய ஃபில் பண்ணி வச்சுப்பாங்களாம். பார்த்தா சாப்பிடுறதுக்கு. அவ்ளோ பிடிக்குமாம் கச்சோரி சாப்பிட. சரிங்களா? அதனால அவங்கள வந்து அவங்க கிராண்ட் மதர் வந்து கச்சோரி முக்கி அப்படின்னுட்டு சொல்லுவாங்க. அப்படின்றத நம்ம பார்க்குறோம். அதுக்கப்புறம் கௌரமோகன் டே தாட் ஹிஸ் சன் அபய் டு வர்ஷிப் த ராதாகிருஷ்ண டெய்டி. இதுவும் நம்ம கௌரமோகன் டே அவங்ககிட்ட நம்ம லேர்ன் பண்ற ஒரு முக்கியமான ஒரு விஷயம். பிரபுபாதாவோட லீலாமிர்தம் படிக்கும் போதெல்லாம் கௌரமோகன் டே அவங்களோட குழந்தைய எப்படி வளர்க்குறாங்க அப்படின்றத நம்ம கவனமா பார்த்துக்கிட்டே வந்தோம்னா, நம்ம குழந்தைங்கள நம்ம எப்படி வளர்க்கணும்னு தெரிஞ்சிடும். ஃபர்ஸ்ட் என்ன பண்ணாங்க, நிறைய சன்னியாசிகள கூப்பிட்டு அவங்களுக்கு சாப்பாடெல்லாம் குடுத்து, அவங்ககிட்ட பிளெஸிங்ஸ் கேட்டாங்க. ஏன்னா எ சாதுக்களோட பெரியவங்களோட பிளெஸிங்ஸு குழந்தைங்களோட ஆபத்துலேருந்து பாதுகாக்கும். சரிங்களா? குழந்தைங்களுக்கு ஆபத்து வராம பாதுகாக்கும். இங்க அவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னா, ராதாகிருஷ்ணர எப்படி வழிபாடு பண்றதுன்றத சொல்லிக் குடுக்குறாங்க. எதுல? குழந்தையிலேருந்தே. கிருஷ்ணாவ எப்படி வழிபாடு பண்ணணும்? மந்திரம் எப்படி சொல்லணும்? பகவத்கீதையில உள்ள ஸ்டோரீஸ் மூலியமா, பாகவதம் ஸ்டோரீஸ் மூலியமா அவங்களுக்கு சொல்லி தருது. ஸோ இந்த மாதிரி அவங்க என்ன பண்றாங்கன்னா, பிரபுபாதாவுக்கு எல்லா நல்ல நல்ல அந்த ஸ்பிரிச்சுவல் விஷயத்தையும் சொல்லி தராங்க. சரிங்களா? திலக் வச்சு விடுறது, கண்டி மாலை போடுறது. ஏன்னா அவங்கலாம் ஆரம்பத்திலேயே வைஷ்ணவர்கள். ஆ நம்ம அப்படி இல்லைனாலும் நம்ம அந்த பழக்கங்கள குழந்தைங்களுக்கு கொண்டு வரணும். ஸோ பிகினிங் ஃப்ரம் த ஏஜ் ஆஃப் 5 இந்த மாதிரி குழந்தையிலே பண்ணிட்டோம்னா, அது குழந்தைங்களுக்கு மனசுல நல்லா பதிஞ்சிடும். அதுக்கப்புறம் அவங்க ஸ்பிரிச்சுவலா நல்லபடியா ப்ராக்ரஸ் ஆக ஆரம்பிச்சுருவாங்க. சரிங்களா? ஸோ 2வது லெசன் நமக்கு. பிகினிங் ஃப்ரம் த ஏஜ் ஆஃப் 5 5 வயசுலயே என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பிரபுபாதா வந்து அவங்க அபய் பெர்ஃபார்மிங் மினியேச்சர் ராதாராணி ஃபெஸ்டிவல். சாரி ரத யாத்ரா ஃபெஸ்டிவல். இன்னொன்னு என்னன்னா, அபயச்சரண் அதாவது பிரபுபாதாவுக்கும் அவங்களோட சிஸ்டருக்கும் சரிங்களா? பிரபுபாதா கூட பிறந்தவங்க இருக்காங்க. அதுல ஒரு சிஸ்டர் வந்து அவங்களுக்கு ரொம்ப க்ளோஸ். ஓகேங்களா? ரொம்ப 2 பேரும் தான் சேர்ந்து ஒண்ணா இருக்கிறது. அவங்க 2 பேருமே என்ன பண்ணுவாங்கன்னா, அவங்களுக்கு அவங்களுக்கு வந்துட்டு ராதாராணி அம்மாவையும், கிருஷ்ணாவையும் டெய்டியா அவங்களுக்கு குடுத்துருப்பாங்க. ஸோ அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, இப்ப நம்மலாம் குழந்தைங்களுக்கு பொம்மை வாங்கி குடுக்குறோம்ல. ஆனா அவங்கலாம் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, ராதாராணி அம்மாவும், கிருஷ்ணாவும் டெய்டியா குடுத்துருப்பாங்க. தினம் எப்படிலாம் டெம்பிள்ல வழிபாடு பண்றாங்கன்றத பார்த்துட்டு, டெய்டிக்கு இவங்களும் வழிபாடு பண்ணிட்டு இருப்பாங்க. 2 பேரும் சேர்ந்து. அ பிரபுபாதாவும் அவங்க சிஸ்டரும் சேர்ந்து. சரிங்களா? அந்த மாதிரியே அவங்களோட டைம் வந்து டிவோஷனல் சர்வீஸாவே அவங்களோட லைஃப் வந்து சைல்ட்ஹுட் பாஸ்ட் டைம் வந்து போயிட்டே இருக்கு. இது இல்லாம அபயச்சரண் வந்து என்ன பண்றாங்க அப்படின்னா, ஒரு மினியேச்சர் ரத யாத்ரா ஃபெஸ்டிவலும் கண்டக்ட் பண்றாங்க. பூரியில ஜெகநாத் மந்திர்ல ரத யாத்ரா ஃபங்ஷன் நடக்குது இல்லைங்களா? தேர் திருவிழா. அத பார்த்துட்டு வந்ததுக்கு அப்புறம் பிரபுபாதாவுக்கு
தன்னோட வீட்டுல வந்து குட்டி ரத்த யாத்திரை செய்யணும்னு ஆசைப்படுறாங்க. உடனே என்ன ஆகுது அப்படின்னா அவங்க அப்பா அம்மாட்ட சொல்றாங்க. அவங்க அப்பா போயிட்டு தேடுறாங்க. சரிங்களா? எங்கேயாவது வந்து குட்டியா ரத்தம் கிடைக்குமா அப்படின்னு சொல்லிட்டு எல்லா இடத்துலயும் பாக்குறாங்க, கிடைக்கல. பிரபுபாதா கிட்ட சொல்றாங்க, இல்ல ரதம் கிடைக்கல, பரவாயில்ல அப்படின்னு. உடனே பிரபுபாதா, இல்ல எனக்கு ரதம் செஞ்சே வேணும், நான் வந்து ரத யாத்திரை பண்ணியே ஆகணும் அப்படின்னு ஒரே அடமா. அப்புறமா கடைசியா ஒரு வயசான பாட்டி வந்து ஒரு கொஞ்சம் உடைஞ்ச ரத்தம் மாதிரி ஒரு விஷயம் வச்சிருந்தாங்களாம். சரி, நான் அதை கொடுத்தோடனே பிரபுபாதாக்கு ரொம்ப ஹாப்பி ஆயிடுதான். அப்புறம் அவங்க அப்பா வந்து அதை இன்னும் நல்லா சரி பண்ணி அப்புறம் அதை வந்து ரத யாத்திரை செய்யறதுக்கு பிரபுபாதாக்கு ஹெல்ப் பண்ணி கொடுத்துருக்குறாங்க. அப்புறம் அவங்க ஃப்ரெண்ட்ஸு, ஃபேமிலி மெம்பர்ஸ், ரிலேட்டிவ்ஸ்லாம் கூப்பிட்டு பிரபுபாதா வந்து அந்த ரத்த யாத்திராவை செய்கிறாங்கன்றத பார்க்குறோம். நம்மலாம் என்ன பண்ணோம்னா பர்த்டே செலிப்ரேஷன் பண்ணுறோம் வருஷம் வருஷம் குழந்தைங்களுக்கு. பண்ணலாம், தப்பு இல்லை. பட் இந்த மாதிரி நம்ம வந்து குழந்தைங்களுக்கு செஞ்சு செஞ்சு வீட்லயே ரத்த யாத்திரை எல்லாம் பண்றது, கொலு வைக்கிறோம் இல்லையா நம்ம வீட்டிலலாம், அது மாதிரி இந்த மாதிரி கிருஷ்ண பக்தி ரிலேட்டடாகவும் செஞ்சோம்னா அது இன்னும் அவங்களுக்கு மனசுல நல்லா பதியும். சரிங்களா? ஸோ அந்த மாதிரி ரத்த யாத்திரை பண்றாங்க. ஸோ அது மாதிரி அவங்க வருஷம் வருஷம் பண்ணி கடைசியில் என்ன ஆகுதுன்னா 65 வயசுல அவங்க வந்து ரொம்ப நல்லபடியா வெஸ்டர்ன் கண்ட்ரீஸ்ல, அதாவது சான் பிரான்சிஸ்கோல அவங்க வந்து ரத யாத்திரா செலிப்ரேஷனை ரொம்ப விமர்சையா பண்றாங்க. நம்ம கண்ட்ரில வந்துட்டு ரத யாத்திரை பண்றதுன்றது நார்மலா இருக்கும். சரிங்களா? ஏன்னா அது வந்துட்டு அலோ பண்ணுவாங்க. அது வந்து ஒரு கல்ச்சர்னு தெரியும் எல்லாருக்கும். ஆனா அமெரிக்கால தேர் திருவிழாலாம் ரொம்ப புதுசு. பர்மிஷன் வாங்கி பண்றதெல்லாம் ரொம்ப சேலஞ்சு இல்லைங்களா? ஆனா பிரபுபாதா என்ன பண்றாங்க? ரொம்ப அழகா ரத யாத்திராவ அந்த இதுல சான் பிரான்சிஸ்கோல பண்றாங்க. ஸோ அதான் அந்த இன்டென்ஷன், டிட்டர்மினேஷன். அ சின்ன வயசுலேருந்து அது பக்தியில ஊறி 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 வர வர ஆனா பிரபுபாதா வந்து எம்பவர்ட் ஆச்சாரியா. இருந்தாலும் நம்ம என்ன லேர்ன் பண்றோம்னா, என்ன மாதிரி குழந்தைங்களை வந்து அந்த கிருஷ்ணா கான்சியஸ்னஸ்ல வளர்த்து கொண்டு வருது. ஏன்னா நம்ம எல்லாருக்கும் சேலஞ்சஸ் அதுதான். என்ன சொன்னாலும் சாண்டிங் பண்ண மாட்டேன்றாங்க, என்ன சொன்னாலும் கிருஷ்ண பக்தி பண்ண மாட்டேன்றாங்க. அப்படின்னா நம்ம வந்து என்ன பண்ணணும்னா நிறைய சாதுக்களுக்கு நம்ம சர்வீஸ் பண்ணணும். அவங்க கிட்ட பிளெஸிங்ஸ் கேட்கணும் நம்ம குழந்தைங்களுக்குன்னு. அதுக்கப்புறம் நம்ம குழந்தைங்களை இந்த மாதிரி நிறைய விஷயங்கள்ல என்கேஜ் பண்ணணும். அப்போ குழந்தைங்களும் நல்ல பக்தியில இன்வால்மெண்ட்டோட இருப்பாங்க அப்படின்றத பார்க்குறோம். சரிங்களா? ஹரே கிருஷ்ணா. ஸோ இது வரைக்கும் நம்ம இன்னைக்கு பார்த்துருக்கோம். மறுபடியும் நம்ம நெக்ஸ்ட் வீக்கு கண்டினியூ பண்ணுவோம். ஹரே கிருஷ்ணா. வாஞ்சா கல்பதருபஷ்ய கிருபா சிந்து பயவச்ச பதிதானம் பாவனை வைஷ்ணவோ நம நமः. அனந்த கோடி வைஷ்ணவ ஜெய் ஸ்ரீல பிரபுபாத் ஜெய். ஹரே கிருஷ்ணா.